பேர்ட்ஸ் லவர்ஸ்க்கான ஒரு வீடியோ. இது வந்து எங்களோட ஓல்டு கேஜு. கீழே வந்து லவ் பேர்ட்ஸ் மட்டும் வளர்த்துட்ருந்தோம், மேலே வந்து ஆஃப்ரிக்கனில் வளர்த்துட்ருந்தோம். லவ் பேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஜன நெருக்கடி ஆயிட்டதுனால நாங்கள் இப்போ என்ன பண்ணோம்னா புதுசாக ஒரு 10,000 கிட்ட செலவு பண்ணி கூண்டு மேக் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாருமே வந்து செப்பரேட் பண்ணிட்டோம். ஒரு கூண்டுக்கு 2 பேருன்னுட்டு லவ் பேர்ட்ஸை பிரித்து விட்டுருக்கோம். எக்லேவும் இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ஓல்டு கேஜை வந்து ரெனோவேட் பண்ணி குட்டீஸை விடலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நாங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸை மட்டுமே விட்டு வச்சுருக்கோம். அதனோட குட்டீஸை வந்து நடுவுலையும் பேலன்ஸ் எல்லாம் வந்து சைடில், அதாவது 2 பேர் தானே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ 2 பேரையும் சைடில் 2 பக்கமும் வச்சுருக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.